நம்ம இன்றைக்கி மினி வாட்டர் ஹீட்ரு தான் நம்ம இன்றைக்கி மேக் பண்ணுறோம். அதுக்கு நமக்கு தேவையானது இது போல் சின்ன மெட்டல் பைப் நம்மளுக்கு தேவை. இந்த அளவு போதும் நம்மளுக்கு. அதுக்கடுத்து இது போல் ஹீட்டிங் எலமெண்ட் நம்மளுக்கு தேவை. அப்படின்னா நம்ம வாட்டர் ஹீட்ரு செய்யலாம். இப்போ நம்ம செய்ய போகலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச மெட்டல் பைப்பு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த சைடோ அல்லது இந்த சைடோ நம்ம சீல் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம எம்சீல் யூஸ் பண்ணி நல்லா சீல் பண்ணிக்கலாம். நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த சைடு நம்ம நல்லா சீல் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தண்ணி உள்ளே போகக்கூடாது. நம்ம இப்போ இது போல் ஏதாவது எக்யூப்மெண்ட் வச்சு நம்ம இதை நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். நம்ம ஒட்டியாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா காய வச்சுக்கலாம். நம்மளுக்கு இது வழியாக உள்ளே நம்மளுக்கு தண்ணி போகக்கூடாது. நம்ம ஒட்டனத்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதுக்குள்ளே ஹீட்டிங் எலமெண்ட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்காக இதை நல்லா சலிச்ச மணலாக எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த மணலை இதுக்குள்ளே நம்ம கொட்டணும். நம்ம ஹீட்டிங் எலமெண்ட்டை வச்சுக்கிட்டு இப்போ நம்ம இந்த மணலை இதுக்குள்ளே நம்ம கொட்டிக்கலாம். நம்ம இப்போ கொட்டிக்கலாம். நம்ம மணல் இப்போ ஃபுல்லாக கொட்டியாச்சு. மணல் நம்ம ஹீட்டிங் எலமெண்ட் ஹீட் ஆகும், மணலும் ஹீட் ஆகும். நம்ம ஏதாவது இது போல் திங்ஸ் எடுத்து நம்ம இதை நல்லா குத்திக்கலாம். இப்போ நம்ம இது மேலே எம்சீல் வச்சு சீல் பண்ணிக்கலாம். நம்ம இதில் எம்சீல் போட்டு ஒட்டுறதுக்கு முன்னாடி இது போல் மொத்தமான டேப் வச்சு நம்ம சைடில் சீல் பண்ணிக்கலாம். அதாவது இதுக்குள்ளே இப்போ நம்ம இந்த டேப் உள்ளே வச்சு நல்லா அமுக்கிக்கலாம். இப்போ நம்ம நல்லா உள்ளே வச்சு அமுக்கியாச்சு இந்த டேப்பை. இப்போ நம்ம எம்சீல் வச்சு ஒட்டிடலாம். இப்போ நம்ம எம்சீலை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நம்ம ஒட்டிக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒட்டிக்கலாம். நம்ம இதை ஒட்டியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் காய வச்சிடலாம். இப்போ நம்ம ஒட்டனது காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வாட்டர் ஹீட்ரு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நம்ம இப்போ இதை மேக் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இப்போ நம்ம இதை இன்னும் செக் பண்ணி பார்க்க வேண்டியது தான். இப்போ நம்ம இதை செக் பண்ணி பார்க்க வேண்டியது தான். இப்போ நம்ம வாட்டர் ஹீட்டரை செக் பண்ணலாம். நம்ம செக் பண்ணுறதுக்காக இது போல் கிளாஸில் நம்ம தண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம ஹீட்டரை ஃப்ளக் பண்ணி நம்ம தண்ணியில் வைக்கலாம். இப்போ நம்ம ஃப்ளக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தண்ணியில் வைக்கலாம். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ஷாக் அடிக்காது. நம்ம ஃபுல்லாக பேக் பண்ணிட்டதுனால ஷாக் அடிக்காது. இதோ ஷாக் அடிக்காது.
தண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சூடாகிடுச்சு. இப்போ தண்ணி நல்லா சூடாகிடுச்சு. சூடாகிடுச்சு. நமக்கு இந்த கிளாஸ் தண்ணி ஹீட் ஆகிறதுக்கு நமக்கு 2 மினிட்ஸ் ஆகுது. இதை வச்சு நீங்கள் பக்கெட்டில் தண்ணியெல்லாம் நீங்கள் ஹீட் பண்ண முடியாது. அதாவது குடிக்கிறதுக்கோ அல்லது சின்ன சின்ன தேவைகளுக்கு நீங்கள் இதை வச்சு நீங்கள் ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இது மினி வாட்டர் ஹீட்டர். இதை வச்சு நீங்கள் கொஞ்சமான தண்ணியை தான் சூடுபடுத்தலாம். அதிகமான தண்ணியெல்லாம் இதை வச்சு நீங்கள் சூடுபடுத்த முடியாது. ஏன்னா இது மினி வாட்டர் ஹீட்டர்.